நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3D சரவுண்ட் ப்ராசரை பற்றி நம்ம போட்டிருந்தோம். BD3491FS அது வந்து ஐசிசியில் ப்ரோக்ராம் மட்டும்தான் இருக்குது. ஐசிசி இருந்துச்சுன்னா வாங்கி உங்களுக்கு வந்து சவுண்ட் டெஸ்டிங் போடுறோன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஐசி வந்து எங்கிட்ட இருக்குங்க, எனக்கு வந்து இது ட்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. 3 ஐசி வச்சுருக்கிறதா சொல்லியிருந்தாரு. நான் 2 அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஒன்று ரெடி பண்ணி அனுப்பிச்சி ஒன்று வந்து என்னோடய டெஸ்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. வீடியோ போட்டதுக்கு அடுத்த நாளே வந்து எனக்கு கொரியர் ரிசீவ் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஐசி BD3491FS. இது வந்து பார்த்திங்கன்னா டிப் கன்வெர்ட்டர் வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட வச்சுருந்தோம். இந்த டிப் கன்வெர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா சார்வி எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து இருக்குது. எனக்கு வந்து தேவை வந்து பார்த்திங்கன்னா அட்மங்கா 328Pக்கு வந்து 32 பின்னு. அது வந்து ஏதாவது நான் சால்டர் பண்ணுறதுக்காக இது வாங்கினேன். பட் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து டிப் கன்வெர்ட்டர் அந்த ஐசிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பின்னாடி பிச்சு இருந்துச்சு. சரி, நான் அதிலேயே சால்டரிங் பண்ணி நான் வந்து இந்த போர்டு வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இதோட ரிசல்ட்டும் வந்து நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். தேங்க்ஸ் டு தட் அந்த யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய பேர் ஹரிதாஸ். அவருக்கு வந்து நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் இந்த ஐசிஸ் அனுப்பலைன்னா இதோட டெஸ்டிங் வந்து நம்ம எடுத்துருக்க முடியாது. மிகுந்த மனமார்ந்த நன்றிகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஒரு பாட்டு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இந்த பாட்டை வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து யூடியூப்லேயோ இல்லை சாங்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன் போட்டுட்டு இந்த சாங்ஸ் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். இதில் வந்து பேஸு, ட்ரிபிள், கெயின் அட்ஜஸ்ட்மெண்ட் வித் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெயினோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்ட் கெயின் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் கெயினோட சேர்ந்து ஆட் ஆகுது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹை கெயின் வேணும் அப்படிங்கிறக்கோசரம் வந்து அந்த மாதிரி மெத்தடில் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சாங்ஸை வந்து கேட்டுட்டு நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய சாங்கையும் கேட்டுட்டு இதில் வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2030 ஐசியோடைய ஸ்பீக்கருடைய அவுட்டில் இருந்து ஸ்பீக்கருக்கு லைன் கொடுத்துட்டேன். இப்போ வந்து யூஎஸ்பி பிளேயர் வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா BD3491 ஐசியோட இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து இதுக்கு வந்து பவர் சப்ளை வந்து நான் கொடுக்குறேன். ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாங்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஸ் ட்ரிபிள் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ட்ரிபிள் வந்து உங்களுக்கு -10 இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஏற்றுறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. பேஸ் கம்மி, ட்ரிபிள் கம்மி பண்ணிட்டேன். அடுத்து பேஸ் உங்களுக்கு செக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஈக்குவலாக வச்சு காமிக்கிறேன்.
சரவுண்டு ஆஃபு. லோ அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக மட்டும் உங்களுக்கு வந்து சரவுண்டு வந்து அதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிடில் வந்து உங்களுக்கு அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஹையு. இப்போ இந்த தகவல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த ஐசியோட ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்டீங்க. இந்த வந்து நீங்கள் ஒரு ஹெட்செட் போட்டுட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா இதோட டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் போடக்கூடிய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.